கொத்தமல்லி இலையில இருக்கிற மனம் யாருக்கு தான் பிடிக்காது. அதுலேயும் இந்த மாதிரி கொத்தமல்லி இலையும் பூண்டும் சேர்த்து செய்யும்போது வீடே மணக்கும். இந்த சாதத்தை செஞ்சு கொடுத்து பாருங்க, கொண்டா கொண்டான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை பண்ணுறதுக்கு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, 1 ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிட்டு 10 நாட்டு பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. வீடே மணக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் சேர்த்துட்டு தாளிப்புக்கு கடுகு, கருவேப்பிலை, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிட்டு ரொம்ப ட்ரை ஆகிடும். அதனால ஜாரை கொஞ்சமாக அலசி சேர்த்துக்கிட்டோம்னா அந்த தண்ணியே போதுமானது. இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா வடித்து வச்சுருக்கிற சாதத்தையும் போட்டு உப்பையும் போட்டுட்டு ஃபைனலாக ஒரு 2-3 ஸ்பூன் நெய்யையும் போட்டு நல்லா கிளறி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். எப்படி?